வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்? சசிகுமார். ஓகே, பெட்லாம் ஆக்சுவலாக என்னென்ன பெட் நேம்லாம் ஒன்று ஒன்றா அப்படியே சொல்லிட்டே வாங்கண்ணா. இது சன்கண்ணூர். இதுக்கு என்னென்ன பண்ணணும் ஆக்சுவலாக, அதுக்கு என்னென்ன கொடுப்பீங்க ஃபுட்டு? ட்ரெயின் பண்ணோம், கையில் வரும். கையில் அப்படி தூக்கி போட்டோம்னா ஓடி வந்து இங்கே உட்காரும். நல்லா ட்ரெயினுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா ஃபுல்லாக கலர் வந்துடும். இது ரேட்டு பார்த்தா 30,000 வரும். 30,000 வரும். டிஎன்ஏ பேப்பரோட. இது சேர்த்துனா தலையில் உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி இருக்குது பாருங்கள், ரவுண்டு. அதெல்லாம் உங்களுக்கு அதுதான் ஸ்டைலு. தலையில் ரவுண்டு மாதிரி கொண்ட மாதிரி ஒன்று மாதிரி இருக்குது. ஓகே ஓகே, அது ஒரு ஸ்டைலு. இது ஒரு பெட் நேம். இது பெட் நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைனீஸ் பெட்டு. அதான் உங்களுக்கு ஜாப்பனீஸ் ஹெலிகாப்டர் லவ் பேர்டு. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் மாதிரி பின்னாடி ஹெலிகாப்டர் லவ் பேர்டு. ஆமாம், ஜாப்பனீஸ் லவ் பேர்ட். ஓகே சூப்பர். இதுக்குண்ணா இது பார்த்தீங்கன்னா ஒயிட்டு காக்டெயில். ஒயிட்டு எனக்கு அல்பினோ ஒயிட் காக்டெயில். இது ஒயிட்டு காக்டெயிலா? ஒயிட் காக்டெயில், பியூர் ஒயிட் அல்பினோன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக பியூர் ஒயிட்டு தான். பியூர் ஒயிட். ஓகே ஓகே, இது ஒரு 4 அவ்வளோதான் சிம்பிளாக. ஜீப்ரா பிஞ்சஸ். ஜீப்ரா பிஞ்சஸ் இது பேர். எல்லாமே எங்களுக்கு ஓன் தான், ஓன் ஃபார்ம். இது பேர் ஜாவா பிஞ்சஸ். இது நான் கலர் டிஃப்ரெண்டாக இருக்குது. ரொம்ப கீழே இதுனா ஒயிட் வரும் உங்களுக்கு. ஒயிட்டு, பிளாக்கு, சில்வர், உங்களுக்கு பான் கலர்னு ஒன்று வரும். இதில் 4 வெரைட்டி இருக்குது உங்களுக்கு. இது ஜாவா பிஞ்சஸ்ன்னு வரும். ஜாவா பிங்கஸ் 4 வெரைட்டி இருக்குது. இது எல்லாமே ஹோம் டைப் தான். ஓன் ப்ராடக்ட். உடனே ப்ரீட் ஆகும். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 மாதம் 5 மாதம் என்ன ப்ரீட் ஆகும். சேமி அடல்ட்டு. இது பேர் ஜீப்ரா பிஞ்சஸா? சேமி அடல்ட் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜீப்ரா, இது வந்து ஒயிட் பிஞ்சஸ். இது 2 ஒயிட்டு. இது 2 ஒயிட்டா? ஓகே ஓகே. எல்லாமே ஓன் ப்ராடக்ட் தான். ஃபார்ம் ஓனாக இருக்குது. நாங்களே ரெடி பண்ணி ஹோல்சேல் சீப் ரேட்டாக கொடுத்துருவாங்க கஸ்டமருக்கு. அவங்களே ஓனாக ரெடி பண்ணி சீப்பாக பண்ணுறாங்க. பேட்ச் கலர் காட்டு. ஓ, பேட்ச். இது அவ்வளோ கிடைக்காது உங்களுக்கு. பேட்ச்னா உங்களுக்கு ஒயிட்டும் பிளாக்கும் அந்த ஹேஷ் கலர் சேர்ந்து வருது பாருங்கள். 3 கலர் சேர்ந்து வருது உங்களுக்கு காக்டெயில். இப்போ அங்கே ஒயிட் பார்த்தீங்களா, ஒயிட்லேயே உங்களுக்கு இது பேட்ச்சு. இதோட வெயிட் சொல்லுங்கள். இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு 5 மந்த்து தான் ஆகுது. இது டேம்டு கையில் வரும் உங்களுக்கு. கையில் வரும். ஃபுல் டேம்டு, கடிக்காது, எதுவும் பண்ணாது. ஃபுல் டேம்டு கையில் தான் வரும். அது பாட்டு டெய்லி நம்ம எடுத்து பழகினா தான் உங்களுக்கு டேம் ஆகும். இல்லை ஒரு 4 நாள் எடுக்க மூட்டோம்னா உங்களுக்கு கடிக்க ஆரம்பிச்சிடும். டெய்லி ஒரு 2 நிமிஷம் கடிக்காது. 2 நிமிஷம் எடுத்து பழகணும். அது கூட கொஞ்சம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது போட்ஸ். இதான் இது காக்டெயில் சிக்கு தான். இது வந்து ஹேண்ட் ஃபீடிங்கில் இருக்குது. இப்போ ஹேண்ட் ஃபீடிங்கில் 3 டைம்ஸ் ஃபீட் பண்ணோம். 3 நம்ம காலையில், மதியம், நைட்டு. காலையில் பார்த்தா ஒரு 9 மணிக்கு, மதியம் ஒரு 1 மணிக்கு, நைட்டு ஒரு 8 மணிக்கு, 3 டைம். அப்படி பசி எடுத்துன்னா ஒரு 4 மணிக்கு ஒரு டைம், 4 டைம் ஃபீட் பண்ணால் நல்லாயிருக்கும். கிடைக்குமா? சில்வர் காக்டெயில். இது வைல்டு. எல்லாமே ஓன் ஃபார்ம் தான் நம்மள்து. ஆப்ரிக்கனில் 5 வெரைட்டி இருக்குது. 5 வெரைட்டி. பீச்சு, இது ஆப்ரிக்கன் லவ் பேர்டுன்னு சொல்லுவாங்க. ஆப்ரிக்கன் லவ் பேர்டில் பீச் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது, அப்புறமா உங்களுக்கு சில்வர் செரி இருக்குது, கோல்டன் செரி இருக்குது, அப்புறமா உங்களுக்கு அல்பினோல அது இருக்குது. இன்னொன்று பார்த்தா லெமன் வித்து, அப்புறம் ப்ளூலாம் உங்களுக்கு ப்ளூ கரெக்டு. எல்லாமே காக்டெயில். நிறைய வெரைட்டி இருக்குது.
நிறைய வெரைட்டி இருக்குது. ஒயிட் இருக்குது, அல்பினோவில் இருக்குது. கிரே பேரட் பேசும். அது பேசுனா உங்களுக்கு ட்ரைன் பண்ணி பேசுமா? நம்ம என்னென்ன வார்த்தை சொல்கிறோமோ அதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கும். இப்போ பேசாது, இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்து ட்ரைன் பண்ணுவேன். ஓகே ஓகே. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்குது. இந்த பேர்ட் இந்த பெட்டு வந்து பேசணும்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம என்ன பேசுகிறோமோ திருப்பி அப்படியே ரீப்ளே பண்ணோம். அதுக்கு வந்து ட்ரைன் அப் பண்ணோம், அதை ட்ரைன் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி நம்ம பேசுனதை திருப்பி அதேமாரி பேசணும்னு சொல்கிறாங்க. இந்த பெட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெட்டு. அப்படியே ரிப்பீட் பண்ணோம், திரும்ப ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே அப்படியே ரிப்பீட் பண்ணோம். நம்ம என்ன பேசுகிறோமோ திருப்பி அப்படியே ரிப்பீட். ஆனால் நம்ம ட்ரைன் அப் பண்ணணும். ட்ரைன் பண்ணால் தான் கொஞ்சம் அது இதுவாகும். ஆனால் இப்போ தான் வந்து 5 மந்த் ஆகுதா? 2 மந்த் 3 மந்த் ஆகுது வந்து இந்த பெட்டு. இது வந்து பேட்ச் கலர் காக்டெயில். பேட்ச் கலர் எல்லோவில் வருது. பேட்ச் மேலே அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்கள். பேட்ச் கலர் காக்டெயில். இதில் எல்லோ கூட வரும், எல்லோ காக்டெயில். இதெல்லாம் ரேட்டு கம்மி தான் உங்களுக்கு. எல்லாமே நம்ம ஓன் தான். ஓன் ஃபார்ம் இருக்குது. அதில் ப்ரீட் பண்ணி நம்ம ஓனாக கொடுத்துருக்குறோம். ரேட்டு கம்மியில் கொடுத்துருக்குறோம் நம்ம கஸ்டமருக்கு. ஆமாம். அங்கோரா உங்களுக்கு நியூசிலாந்து ஜெயின் ரேபிட். இது 2 வெரைட்டி தான் இப்போ எங்ககிட்ட இருக்குது. ஓன் ஃபார்ம் தான். ஓன் ஃபார்ம் பண்ணுறேன் நான். ஃபுட் சாப்பிடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கோஸ் எல்லாம் வேஸ்டேஜ் இருக்குல்ல, அது சாப்பிடும். அப்புறம் கோஸு சாப்பிடும், கேரட்டு, வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிடும், அருங்கம்புல் சாப்பிடும். இது என்னென்னா அந்த திச்சி போதுங்க, அது போடாமல் அந்த மரத்தூள் இருக்குது பாருங்க, பெட்டிங் மாதிரி போட்டு விட்டா உங்களுக்கு அந்த ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அப்சர்வ் பண்ணிட்டா உங்களுக்கு டிசீஸ் வராது. டெய்லி உங்களுக்கு காலையில் ஃபுல்லாக எடுத்து அந்த எது ஈரமாக இருக்குதோ அதை எடுத்து க்ளீன் பண்ணால் நல்லா நீட்டாக இருக்கும். அது மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. ஆவல் பிஞ்சு சொல்லுவாங்க. ஆவல் பிஞ்சு வெரைட்டி. இது நம்மளது ஓன் தான். ஓன் ப்ராடக்ட் தான் எல்லாமே. ஆவல் பிஞ்சு இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியான பிஞ்சு, இம்போர்ட் பிஞ்சு மாதிரி. இது மேல் ஃபீமேல் பார்த்தா உங்களுக்கு ப்ரீட் ஆகும். இது பதில் இப்போ அடல்ட்டில் தான் இருக்குது. சில்வர் சரி, ஆப்பிரிக்கன் சில்வர் சரி. ஆப்பிரிக்கன் லோபர்டு, சில்வர் சரி, டேம்டு. 2மே டேம்டு தான், மேல் ஃபீமேல். கை வச்சா கூட கடிக்காது உங்களுக்கு. ஸ்டார்ட் பண்ணி சின்ன மன்னூர்னு சொல்லுவாங்க. சின்ன மன்னூரில் மேலே ஸ்பைடு வரும். இது பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து கிடைக்காது. இது நம்ம ஓனாக பண்ணுறோம். இது ஓனாக தான் பண்ணிடுறோம். ஷார்ட் பிஞ்சு சின்ன மன்னூர். இதில் சாதா பிஞ்சஸும் வருது. டைமண்ட் ஸ்பாரோ. இது டைமண்ட் ஸ்பாரோ பிஞ்சஸ் தான். டைமண்ட் ஸ்பாரோ. ப்ளூ. இதெல்லாம் குவாலிட்டியான பிஞ்சஸ் தான். இது நம்ம ஓனாக தான் பண்ணுறோம். பிஞ்சஸ் தான். இதுதான் எல்லோ கோல்டியன். மேல் ஃபீமேல்லாம் உங்களுக்கு மேல் ஃபீமேல் எப்படி தெரியும்னா கலராக இருக்குது பாருங்கள். இது மேலு கலர் இல்லாமல் இருக்குது பாருங்கள், அது ஃபீமேலு. அப்படி தான் நீங்கள் பார்த்து பேர் பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது நம்ம ஓனாக தான் பண்ணுறோம். ஓன் ஃபார்ம் தான் எல்லாமே. கஸ்டமர் வாங்கி போட்டு திரும்ப அவங்ககிட்ட ப்ரீட் ஆச்சுன்னா நல்லா இருக்குன்னு வாங்கி போயிட்டு அவங்ககிட்ட ப்ரீட் ஆச்சுன்னா திரும்ப என்கிட்ட எடுத்துகிட்டு கொடுத்து நாங்களாக ரேட் போட்டு எடுத்துக்கிறோம். இது கஸ்டமர். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் 4500 வைக்கிறோம். ஹோல்சேல் தான், எல்லாமே ஹோல்சேல் மார்க்கெட் தான் ஃபுல்லாக. நாங்கள் எங்கிட்ட கம்பெனி பார்த்தீங்கன்னா தயோ டிஸ்கவரி. பேட்ச் கலர் காக்டெயில் சிக்கு. இது எல்லாமே ட்ரைன் பண்ணது தான், டேம்டு தான் எல்லாமே. பைக்கு ஆளை பார்த்தா எல்லாம் கையில் வரும் உங்களுக்கு. ட்ரைன் பண்ணது தான் எல்லாமே.
இப்போ ஹேண்ட் ஃபீடிங்கில் இருந்து முடிஞ்சிச்சு. இப்போ எல்லாம் ட்ரெயின் பண்ண பெட் தான். ஆமாம், எல்லாமே ட்ரைனிங்கில் தான் இருக்குது. கடிக்காது, உங்களுக்கு எதுவும் பண்ணாது. ரெண்டுமே இதுவும் ட்ரெயின் பண்ண பேர்டு தான், கடிக்காது. எங்கள் ஃபார்ம்லேயே ட்ரெயின் பண்ணி ஃபீடு பண்ணிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு அது ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும். நம்ம கையில் டெய்லி ஒரு 5 நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் எடுத்து பழகிட்டே இருந்தோம்னா நல்லா பழகிடும். நம்ம எடுக்காமல் ஒரு 10 நாள் விட்டோம்னா கடிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், இது சேம் காக்டெயில் தான். இதுவும் பேட்ச் கலர் தான். பேரோ போட்டு தான், மேல் ஃபீமேல் போட்டால் உங்களுக்கு ஒரு இது மேலு, அது ஃபீமேலு. மேல் ஃபீமேல் பிடிக்கணும். மேல் ஃபீமேலில் நம்ம முள் அதில் இருக்கும், அது செக் பண்ணால் கரெக்டாக தெரியும். முள் வச்சு தான் செக் பண்ணி நம்ம மேல் ஃபீமேல் கொடுக்குறோம். மெயின்லாம் முள் வச்சு செக் பண்ணுறீங்க? ஆமாம், முள் வச்சு தான் செக் பண்ணோம். இது பிஞ்சஸ் வெரைட்டினா இது ரெயின்போ கோல்டன் பிஞ்சஸ் சொல்லுவாங்க. கலரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரெட்டாக இருக்குது பாருங்கள். பியூர் ரெட்டு உங்களுக்கு அந்த ப்ளூ வயலட் கலர் இருக்குது பாருங்கள், அது வந்து மேலு. லைட்டாக பிளாக் கலரில் உங்களுக்கு கலர் இருக்கும், அது ஃபீமேலு. உங்களுக்கு மேல் ஃபீமேல் பார்த்தா அப்படி தான். இது ஜம்போ பிஞ்சஸ். இப்போ சாதா பிஞ்சஸில் பார்த்தோம் பாருங்க, அது மாதிரி ஜம்போ வெரைட்டி பிஞ்சஸ். விளையாடுற ஜாமான்லாம் இருக்குது. போயிட்டு உங்களுக்கு அந்த கடிக்காது. ஃபுல் டேம் பண்ணதில்ல எதுவுமே கடிக்காது. உங்களுக்கு அது பயமுறுத்தணும் வேலை கடிக்காது. எல்லாமே டேம்டு தான். கேஜ் இருக்குது, அதில் வீலு எல்லாமே இருக்குது, அது சுற்றிக்கிட்டே இருக்கும். கடிக்காது, ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணது தான். அது மாதிரி கடிச்சாலும் எதுவும் ஆகாது. இது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பெட்டு வந்து குட்டி பெட்டு, ஆனால் கடிக்கவே கடிக்காது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, குட்டி ரொம்ப கட்டி. இது பேர் என்ன சொன்னீங்க? சிரியன் ஆம்சர். சிரியன் இந்த பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டே இருக்கும் உங்களுக்கு. இது ஆட்டோமேட்டிக் மாதிரி ஒரு பால் ஒன்று இருக்கும், தண்ணி நம்ம வாயை வச்சா தான் வரும், இன்னும் வராது. ஆட்டோமேட்டிக்காக டெஸ்ட் ஆகாமல் இருக்கும். வாயை வச்சா கொஞ்சம் கொஞ்சமாக வாயை வச்சு குடிச்சிக்கிட்டே இருக்கும். இது ஓன் ஃபார்ம் தான் இருக்குது. தண்ணி குடிக்குது பாருங்கள். சேம் வெரைட்டியில் கின்னி பீக்குன்னு சொல்லிட்டு, இது பெரிய சைஸு. பெரிய சைஸில் உங்களுக்கு மேல் ஃபீமேல் தான். மேல் ஃபீமேலில் பார்த்தா ப்ரீட் ஆகணும். இந்த குட்டி போட்டுருக்கு பாருங்கள், இதில் குட்டி தான். என்கிட்ட தான் குட்டி போட்டுது. குட்டி போட்ட உடனே சரி கஸ்டமர் கிட்ட சொல்லிட்டு எடுத்துகிட்டு விட்டுருக்கோம். இது ஓன் ஃபார்ம் தான். இது எல்லாமே என்னென்ன பெற்றிருக்குதோ எல்லாமே ஓன் ஃபார்மு. நாங்களாம் ப்ரீட் பண்ணி கஸ்டமர் ரேட்டு கம்மியில் கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ரேட்டில் எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தோம். இந்த கடையில் நிற்கிறோம். கடை பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெட்டில் கொளத்தூரில். அங்கே தான் இந்த ஷாப்பில் நிற்கிறோம். அண்ணன் வந்து இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணே. இவ்வளோ வந்து வெரைட்டி நல்ல ஒரு நிறைய ஒரு பெட்டு வெரைட்டி பெட்லாம் இருக்குது. அந்த நேம்லாம் சொன்னீங்க. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுத்தது ரொம்ப நன்றிண்ணே. தேங்க்யூண்ணா. தேங்க்யூ.
ஹாய் வியூவர்ஸ், பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு பெட்டும் ஒரு நேம் வச்சு அண்ணன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஒரு பெட்டும் ஒரு நேம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணார். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் கொளத்தூர் மார்க்கெட்டில் ஒரு கடை இருக்குது. அந்த ஒரு கடையில் ஒரு வெரைட்டியான பெட் இருக்கும். அந்த கடையில் நீங்கள் நாலேஜ் சர்ச் பண்ணி பொறுமையாக ஏதோ வாங்கணுன்றதுக்காக வாங்காதீங்க. இந்த கடையிலையும் நிறைய ஒரு பெட் இருக்குது. நீங்கள் ஒரு கடையை ஏறி பார்த்துட்டு இந்த கடையை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க. முதல்ல சர்ச் பண்ணி நல்லா நாலேஜ் சர்ச் பண்ணி நல்லா அதை திங்க் பண்ணி வாங்குங்க. ஏதோ ஒன்று வாங்காதீங்க. கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெட்டோட அது என்னென்ன சாப்பிடும், அது என்னென்ன பண்ணலாம், அதுக்கு என்னென்ன எப்படி இருக்கணும், அதுக்கு எப்படி வைக்கணும், அதை எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கடையில் பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா தெரியாமல் வாங்கிட்டிங்கன்னா அது கஷ்டம், எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா இது பேர்ட்ஸு.